ஹாய் கலிக்காட்டுக்குள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஒரு ஹாப்பியான வணக்கத்தை சொல்லிக்கிறேன். இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்குங்க. என்ன வீடியோ அப்படின்னு கேட்குறீங்களா? பறித்த ரோஜா பூக்களை எப்படி ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கிறது, அதை பற்றின வீடியோ தான். இதுக்கெல்லாம் ஒரு வீடியோவா? ஃப்ரிட்ஜில் வச்சு அது வாட்டில் ஃப்ரெஷ்ஷாக இருந்துட்டு போகுது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாங்க. ஆனால் ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடிய ரோஜாக்கள் சீக்கிரம் வாடிடும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறதையும் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். பார்த்து நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. ஒரு ஹாப்பியான நியூஸ் என்னென்னா, நம்ம கள்ளிக்காட்டு குயில் சேனலில் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் என்னுடைய மனப்பூர்வமான தேங்க்யூ ஸோ மச். அதே மாதிரி பொறுப்பாக நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத எனக்கு சொல்லுங்கள். என்னுடைய சேனலை க்ரோத் பண்ணுறதுக்கு எனக்கு பயங்கர ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரோஜாக்களை ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்க குட்டி டிப்ஸ். ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்ன அப்படின்னா, நீங்கள் ரோஜா செடிகள்லேருந்து பூக்களை கட் பண்ணுறதுக்கு ஒன்று அதிகாலை நேரத்தில் கட் பண்ணுங்கள், அப்படி இல்லைன்னா மாலை நேரத்தில் கட் பண்ணுங்கள். வெயில் வந்த பிறகு ரோஜா பூக்களை கட் பண்ணாதீங்க. ரெண்டாவது டிப்ஸ் என்ன அப்படின்னா, கட் பண்ணக்கூடிய அந்த ஷார்ப்பர், அது கத்தி அல்லது சிசர் எதுவாக வேணால் இருக்கலாம், நல்ல ஷார்ப்பானதாக இருக்கணும். டக்குன்னு கட் ஆயிடணும். அந்த செடியுடைய தண்டுகளில் காயம் படாத அளவுக்கு டக்குன்னு ஒரே துண்டாக கட்டாயி விழுந்துடணும். ஷார்ப்பான கத்தியை எடுத்துக்கோங்க. அடுத்து மூணாவது டிப்ஸ் என்ன அப்படின்னா, நீங்கள் செடியை கட் பண்ணுறப்ப இப்போ இங்கே பாருங்கள், அந்த ரோஜாவுக்கு கீழே ஒரு 2 கண்ணு இலைகள் நான் விட்டு கட் பண்ணியிருக்கேன். அதாவது ஒரு அரை ஜான் நீளமாக தண்டு இருக்க மாதிரி விட்டு கட் பண்ணியிருக்கேன். கரெக்டாக அந்த ரோஜாவை மட்டும் கட் பண்ணி விட்டுறாதீங்க, கொஞ்சம் தண்டு நீளமாக வச்சு கட் பண்ணுங்கள். நாலாவது டிப்ஸு, கட் பண்ண உடனே அதை ஒரு தண்ணியில் போட்டுருங்க. நீங்கள் கட் பண்ண போகிறீங்க ரோஜாக்களை அப்படின்னாவே ஒரு சின்ன டம்ளரில் அல்லது ஒரு பாத்திரத்தில் தண்ணி கொண்டுட்டு போயிட்டு அதில் போட்டுருங்க. சாதாரண தண்ணி போதுமானது, ஐஸ் வாட்டரில் போடணும் அப்படிங்கிற அவசியம் எதுவும் கிடையாது. அஞ்சாவது டிப்ஸ் என்ன அப்படின்னா, நீங்கள் ரோஜா பூக்களை கட் பண்ணும் பொழுது தண்ணியில் போடணும்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த தண்ணியில் ஒரு சிட்டிகை அல்லது ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு வச்சுருங்க. இந்த மஞ்சள் தூள் ஒரு மிகச்சிறந்த கிருமி நாசினி. ஸோ ஏதாவது பாக்டீரியா நுண்கிருமிகள் அந்த தண்ணியில் இருந்தாலும் அதன் மூலமாக அந்த பூக்கள் வாடாமல் நம்ம பார்த்துக்கலாம். ஒரு 2 நாளைக்கு வாடாமல் வச்சுக்கிறதுக்கு பதிலாக ஒரு 4 நாள் கூட நம்ம வாடாமல் வச்சுக்க முடியும். ஆறாவது டிப்ஸ் என்ன அப்படின்னா, நீங்கள் தண்ணியில் அந்த ரோஜாக்களை போடும் பொழுது தண்டு மட்டும்தான் தண்ணியில் மூழ்கி இருக்கணும், இலைகள் மூழ்கக்கூடாது. அதனால் கீழே நுனியில் இலைகள் இருந்தது அப்படின்னா அந்த இலைகளை கிள்ளிட்டு தண்டு மட்டும் தண்ணியில் இருக்க மாதிரி அந்த ரோஜாக்களை போட்டு வைங்க. ஏழாவது முக்கியமான டிப்ஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எல்லா ரோஜாக்களையும் இந்த தண்ணியில் அடிக்கிடலாம். ஏழாவது முக்கியமான டிப்ஸ் என்ன அப்படின்னா, நீங்கள் எந்த டம்ளரில் தண்ணி எடுத்து ரோஜாக்களை போட்டு வைக்கிறீங்களோ அந்த தண்ணியை 2 நாளைக்கு ஒருக்க அல்லது டெய்லி கூட மாற்றிடுங்க. அப்படி மாற்றினீங்க அப்படின்னா 1 வாரம் வரைக்கும் இந்த ரோஜாக்களை நம்ம ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கலாம். எட்டாவது டிப்ஸ் என்ன அப்படின்னா, ஏன் நான் ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாதுன்னு சொன்னேன்னா, ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடிய உணவுப் பொருட்களில் இருந்து எத்திலின் நிறைய ரிலீஸ் ஆகும். ஸோ அந்த வாயு ரோஜாக்களை பாதித்து சீக்கிரமாக வாடிடும். அதனால தான் நீங்கள் ரோஜாக்களை ஃப்ரிட்ஜில் வச்சாலும் அது சீக்கிரம் வாடிடும். இந்த மாதிரி வெளியில் வச்சுருந்தீங்க அப்படின்னா ரொம்ப அழகாக 1 வாரம் வரைக்கும் வாடாமல் இருக்கும். இந்த அழகான ஃப்ளவர் பொக்கே என்னுடைய ஸ்வீட் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்காகவும் நான் டெடிகேட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கள்ளிக்காட்டுக்குள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். ஹாவ் அ குட் டே.